இன்றைக்கி நம்ம ஆக்டகன் சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா, வறட்டு இருமல் ட்ரை காஃப் போகிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக். ட்ரை காஃபில் என்னென்னா, சில நேச்சுரல் டிப்ஸ் தரேன். நேச்சுரல் டிப்ஸை வச்சு நம்ம இந்த ட்ரை காஃபை போக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அடக்க முடியாமல் இருமல் வந்துட்டுருக்கப்ப உடனே ஒரே நிமிஷத்தில் போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அந்த நிமிஷத்தில் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, சுத்தமான தேன் எடுத்து ஒரு ஸ்பூன் எடுத்து அப்படியே வாயில் போட்டு தொண்டையில் அப்படியே ஊற்றுனீங்கன்னா, அப்படியே அந்த தொண்டையில் இருக்கக்கூடியது அப்படியே அந்த நேரத்தில் அந்த இன்ஃபெக்ஷன் அப்படியே உள்ளே போயிடும். அந்த நேரத்தில் உடனே நின்றும். அதுக்கு அடுத்து என்னென்னா, இஞ்சி சாறு எடுத்து அந்த இஞ்சி சாறில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டு அது கூட துளசி இலையை சேர்த்து மென்று சாப்பிட்டா உடனே காஃப் போயிடும். அதுக்கப்புறம் என்னென்னா, சித்திரத்தை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சித்திரத்தையை நான் காட்டுறேன். அந்த சித்திரத்தை எடுத்து அந்த சித்திரத்தையை தட்டி வச்சுக்கிட்டு அந்த சித்திரத்தையை வாயில் நாக்கு நடியில் வச்சு அப்படியே வாயில் வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அந்த உமிழ்நீர் உள்ளே போக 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 இருமல் விட்டுரும். இது பண்ணு. நாலாவதாக நான் சொல்ல போகிறது என்னென்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதான் ஏலக்காயை வாயில் போட்டு அப்படியே கொஞ்சம் நல்லா நசுக்கி விட்டு வாயில் நாக்கடியில் வச்சுக்கிட்டு அதே மாதிரி உமிழ்நீரை வாயில் வச்சுட்டு இருந்தாலும் இருமல் கண்டிப்பாக ஓடாத இருமல் கூட ஓடி போயிடும் ஏலக்காயை பொறுத்தளவுக்கு. இப்போ நான் இதை காட்டி உங்களுக்கு 2 மெத்தட் செஞ்சு காட்டுறேன். 2 மெத்தட் செஞ்சு காட்டுறேன். அதை வச்சு நீங்கள் எப்படி இருமல் தீரும்னு பாருங்கள். இதில் இன்னொரு பெஸ்ட் மெத்தட் இருக்குது. ஆனால் நம்மளால் நிறைய பேருக்கு அது குடிக்க முடியாது. அதனால் அதை நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணல. பட் அது பாட்டி காலத்துலேருந்து அதுதான் மருந்து. என்னென்னா, பால் அடுப்பில் வச்சு நல்லா பொங்குறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, முட்டையோட மஞ்சக்கருவை மட்டும் அதில் போட்டுட்டு நல்லா கலக்கிடணும். நல்லா திருப்பி சொல்கிறேன். பாலில் அடுப்பில் வச்சு நல்லா பொங்க போகிறப்ப முட்டையோட மஞ்சள் கருவை மட்டும் அதில் போட்டு 2 செகண்ட் கலக்கிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அது வெதுவெடுப்பானோடனே அதில் தேனை கலந்து குடித்தோம்னா எந்த மாதிரி வறட்டு இருமல்னாலும் உடனே போயிடும். நமக்கு அந்த முட்டை ஸ்மெல்லுக்கு குடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இது நிறைய பேர் பண்ணாமல் இருக்காங்க. ஆனால் பாட்டி வைத்தியத்தில் நம்பர் 1ங்கிறது இதுதான். இது அந்த காலத்துலேருந்து எல்லா பாட்டி வீட்லேயும் செய்வாங்க. இன்னொன்று, அப்படியே குடிக்க முடியலங்கிறதுக்காக பாலில் என்ன பண்ணுவாங்கன்னா, மஞ்சள் பொடி கலந்து சுட சுட பாலில் மஞ்சள் பொடியை போட்டு காய வச்சு மிளகு பொடியை தூவி நம்ம கையில் கொடுப்பாங்க. அதுவும் நல்லா இருமல் போகும். ஆனால் வறட்டு இருமலுக்குன்னு இல்லை, எந்த இருமலாக இருந்தாலும் அது கொஞ்சம் கேட்கும். ஆனால் இந்த பாலில் மஞ்சக்கரு போட்டு வெதுவெதுப்பானோடனே தேனை கலந்து குடிக்கிறது பெஸ்ட்டு ரெமடி. அதை பண்ணலாம். இப்போ நம்ம செஞ்சு காட்ட போகிற 2 மெத்தடை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஆக்டகனோட ட்ரை காஃப் எப்படி போக்குறது அப்படிங்கிற வீடியோவில் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்களை என்ன சொல்கிறேன் பாரு. இது கொள்ளுப்பொடி. கொள்ளுப்பொடி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் இது மிளகு பொடியை மிளகை தட்டி அரைச்சி மிக்சியில் வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் என்னென்னா, இது சுக்கு பொடி எடுத்துகிட்ருக்கேன். இது பூண்டு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இது சால்ட்டு எடுத்துருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த எடுத்து வச்சுருக்க கொள்ளுப்பொடி, மிளகு பொடி, சுக்கு பொடி, இப்போ இருக்கக்கூடிய பூண்டு இல்லையா, பூண்டு இருக்குல்லையா, இந்த பூண்டு எடுத்துருக்கு. இந்த 3ஐயும் இந்த பூண்டு, சுக்கு, மிளகு, கொள்ளுப்பொடி, உப்பு இத்தனையும் சேர்த்து நம்ம கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு அந்த தண்ணியை 2 நாளைக்கு மிதமான சூட்டில் குடிச்சு வந்தோம்னு சொன்னால் எப்படிப்பட்ட இருமலும் 2 நாளில் ஓடி போயிடும். அதோட நீ பர்மனெண்ட்டாக ஓடிடும், உங்களுக்கு வரவே வராது. இதுக்கு நல்லா பாருங்கள், இது கொள்ளுப்பொடி. அதுக்கடுத்து ஏற்கனவே கொள்ளுக்கு சளி எடுக்கிற கெப்பாசிட்டி உண்டு. மிளகு பொடி கேட்கவே வேண்டாம். அதுக்கடுத்து சுக்குக்கு மிஞ்சின மருந்தே கிடையாது. அதுக்கடுத்து இது பூண்டு. இது என்னென்னா உப்பு. இத்தனை சேர்த்து கொதிக்க விட்டு இந்த தண்ணியை 2 நாளைக்கு வெதுப்பாக குடித்தோம்னு சொன்னால் நமக்கு இருமல் ஓடியே போயிடும். எப்படிப்பட்ட வறட்டு இருமலுக்கும் இது ஒண்டர்ஃபுல் மருந்து. அதனால தான் நான் பாலில் முட்டையை கலந்து
மஞ்சள் கருவை கலந்து தேனை கலந்து குடிக்கிறத விட வந்து இது பெஸ்ட்டு. ஏன்னா அதை வந்து குடிக்க முடியாது, ஸ்மெல் இருக்கும். 90% ஆஃப் மக்கள் குடிக்க மாட்டாங்க. ஆனால் இதை வந்து எல்லோரும் குடிப்பாங்க. இப்போ எல்லோரும் குடிக்கிறதுனால இதை வந்து நீங்கள் செஞ்சு கண்டிப்பாக குடிச்சு உங்களுடைய வறட்டு இருமலை போக்குங்க. அதுக்கடுத்து இது வந்து 2வது மெத்தட். இது வந்து தேன். இது வந்து என்னென்னா இஞ்சி சாறு இஞ்சி அரைச்சி இஞ்சி சாறு எடுத்து வச்சுருக்கேன். இது என்னென்னா லெமன் ஜூஸ். இது 3 வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த லெமன் ஜூஸு இந்த இஞ்சி சாறு இந்த தேன் 3ஐயும் அப்படியே கலந்து குடிக்கணும். பொதுவாக டைரெக்டாக இஞ்சியை கலந்து குடித்தா வயிறு எரியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் லெமன் கலக்கிறதுனால வயிறு வந்து கண்டிப்பாக எரியாது. இந்த 3ஐயும் கலந்து குடித்தோம்னா வறட்டு இருமல் கண்டிப்பாக போயிடும். அதுக்கப்புறம் ஏலக்காய் நான் சொன்னேன் முதலையே. எப்படிப்பட்ட எதையும் ஏலக்காயை நாக்குக்கு அடியில் வச்சோம்னா வச்சு அப்படியே அந்த உமிழ்நீரோடு வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது பஃபி ஆகி அப்படியே அந்த தண்ணி போய்கிட்டே இருக்கும். போச்சுன்னா நமக்கு வந்து காஃப் வந்து குணமாயிரும். தண்ணி போனவுடனே வறட்டு இருமல் ஓடியே போயிடும். நிறைய வந்து தீர்வுக்கு வந்து ஏலக்காய் வந்து முன்னுதாரணமாக இருக்குது. இது வந்து என்னென்னா சித்திரத்தைன்னு சொல்லுவாங்க. சித்திரத்தையை நான் தட்டி வச்சுருக்கேன். இந்த சித்திரத்தை எப்பயுமே வந்து பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. இந்த வறட்டு இருமல் உள்ளவங்க என்ன பண்ணணும்னா, இருமல் வர மாதிரி இருந்து நம்மளை பேச விடாமல் பண்ணுச்சுன்னா அந்த சித்திரத்தை எடுத்து நாக்குக்கு அடியில் வச்சுக்கிட்டோம்னா அந்த உமிழ்நீர் உள்ளே போக போக இருமல் வந்து நின்று போயிடும். சரி, இப்போ வாங்க நம்ம செய்முறைக்கு போகலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கேன். நல்ல தண்ணி கொதிச்சிருச்சு. இதில் வந்து என்ன பண்ணோம்னா, ஒரு ஆளுக்கு 1 ஸ்பூன் கொள்ளுப்பொடி, ஒரு ஆளுக்கு 1 ஸ்பூன் கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ நான் 2 பேருக்கு போடுறேன். 2 ஸ்பூன் கொள்ளுப்பொடி. சின்ன ஸ்பூனுங்கிறனால நான் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிட்டு அதுக்கடுத்து இந்த பெப்பர் ஒரு ஆளுக்கு 1 ஸ்பூன் சொன்னேன், 2 ஆளுக்கு 2 ஸ்பூன். அதுக்கடுத்து சுக்குப்பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு ஆளுக்கு 1 ஸ்பூன், 2 ஆளுக்கு 2 ஸ்பூன். அதுக்கடுத்து இந்த பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, பூண்டு போட்டு கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் சால்ட் வந்து கொதிக்கும். இப்போ வந்து அடுப்பை நல்லா வச்சுக்கோங்க. வச்சிட்டோம்னா ஏற்கனவே தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ வந்து இது நல்லா கொதி வந்துருச்சு. 2 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கட்டும். 2 நிமிஷம் கொதித்த உடனே நல்லா வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா வந்து வந்துடும். இதை நீங்கள் செஞ்சு நைட்டு படுக்கிறப்ப வந்து குடிக்கணும். குடிச்சிங்கன்னா காலையில் கம்ப்ளீட்டாக வந்து இருமல் வந்து போயிடும். நைட்டில் உங்களுக்கு இருமலே வந்து வராது. கொள்ளு போட்டோடனே இப்படி நுரை வந்து இப்படி அடித்து வந்து வரும். எப்பயுமே கொள்ளுப்பொடிக்கு வந்து இப்படி வந்து நுரை வந்து இப்படி அடித்து வந்து வரும். இதில் வந்து நம்ம கொள்ளு போட்டிருக்கோம், மிளகு பொடி போட்டிருக்கோம், சுக்கு போட்டிருக்கோம், வெள்ளைப்பூண்டு போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் உப்பு போட்டிருக்கோம். இந்த 5 ஐட்டம் போட்டிருக்கோம். இதை போட்டு குடித்து வெதுவெதுப்பாக வந்து இருக்கிறப்பயே குடித்தோம்னா நமக்கு இருமல் வந்து வரவே வந்து வராது. என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. 4 பேர் நிச்சயமாக பயனடைவாங்க. அதனால் ஷேர் பண்ண மறக்காதீங்க. அதுக்கப்புறம் பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறக்காதீங்க. எல்லோரும் இதை வந்து குடித்து இந்த இருமல் கண்டிப்பாக போகும் அப்படிங்கிறதுக்கு நான் கேரண்டி இல்லை, பாட்டிகளே கேரண்டி. இதை வந்து பண்ணுங்கள். நல்லா முடிஞ்சவங்க முட்டை ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறவங்க பால் கூட நல்லா கொதிக்கிறப்ப பால் இறக்கிறதுக்கு முன்னாடி சிம்மில் வச்சுட்டு முட்டையை போட்டு 2 நிமிஷம் கலந்து கொதிக்க விட்டுட்டு கீழே இறக்கி கொஞ்சம் லைட்டாக ஆறினோடனே அதில் தேனை கலந்து குடிங்க. நல்லா வந்து சரியாயிடும். ஹாவ் அ குட் டே. இப்போ வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஹாவ் அ நைஸ் டே.